வெல்கம் டு மல்லாட்டை சேனல். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாம்சங் 32 இன்ச் டிவி பேனல் ரீப்ளேஸ்மெண்ட் பார்க்க போகிறோம். ஒரு ஆக்சிடெண்ட்டாக வந்து இந்த பேனல் உடஞ்சிடுச்சு. சரி, ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கஸ்டமர் கேரை கான்டாக்ட் பண்ணி கேட்டும்போது அவங்க வந்து ஒரு 10,000 கிட்ட வந்து ப்ரைஸ் சொல்லியிருந்தாங்க. சரி, 12,000 15,000 வந்து ஒரு நல்ல டிவியே இப்போ கிடைக்குது. 32 இன்ச் கிடைக்குது. சரி, நம்ம 12,000 10,000 போட்டு பேனல் மாற்றணுமா அப்படின்னு பார்த்தும்போது சரி மாற்றலாம். ஏன்னா டிவி வாங்கின ப்ரைஸ் வந்து 26,000. சரி மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆர்டர் பண்ண சொல்லிட்டோம். பேனல் அவங்க ஆர்டர் பண்ணிட்டு ஒரு 5 நாளில் வந்துடுச்சு. பேனல் வந்து அவங்க கைக்கு அவங்க வந்து எங்ககிட்ட வந்து மாற்றி தரேன்னு சொல்லிட்டாங்க அன்னைக்கு. நாங்கள் வந்து அப்புறம் அதை சரி மாற்றலான்னு சொல்லி இது பண்ணப்போ அவங்க கொண்டு வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கீழே இருக்கிற பாக்ஸ், கார்ட்போர்ட் பாக்ஸ் இருக்குங்களா, அதில் தான் வந்தது பேனல். அவங்க வந்து இப்போ வந்து நம்ம பழைய பேனலை வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நான் என்ன அண்டர்ஸ்டாண்டிங்லன்னா, அந்த பிளாக்காக ஃப்ரண்ட்டில் பேனல் கருப்பு கலரில் இருக்கும் இல்லைங்களா, அது மட்டும் தான் வந்து எடுத்து மாற்றுவாங்கன்னு நான் நினச்சேன். ஆக்சுவலாக அவங்க வந்து கிட்டத்தட்ட இது ஆல்மோஸ்ட் புது டிவி மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து இந்த பழைய டிவிலேருந்து பேனலோட சேர்த்து எடுத்து வச்சது அந்த போர்டு, மதர் போர்டு, 2 ஸ்பீக்கரு, இது மட்டும்தான் வந்து அவங்க பழைய டிவிலேருந்து எடுத்து வச்சாங்க. அந்த பேக் பேனல் பிளாஸ்டிக்கில் இருக்கு இல்லைங்களா, அந்த பேக் பேனல், அது மட்டும்தான் அவங்க வந்து எடுத்து பழைய டிவிலேருந்து வச்சாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே புரியும். அவங்க வந்து இந்த பேக் பேனல் ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், ரிமூவ் பண்ணிட்டாரு. இப்போ அங்கே சில்வர் அந்த பின்னாடி ரைட்டில் எல்இடி பல்பு போடுற அந்த சில்வர் ஃப்ரேம் இருக்கு இல்லைங்களா, அது தனியாக கழட்டி கையில் எடுத்துருவார். அவ்வளோதான். இப்போ அவர் அந்த கையில் வச்சிருக்கிற பொருள் மட்டும்தான் வந்து பழைய டிவிலேருந்து எடுத்து புது பேனலுக்கு வைக்க போகிறாங்க. அப்புறம் இந்த ஸ்பீக்கர், இந்த மதர் போர்டு இப்போ இருக்கு இல்லைங்களா, அந்த மதர் போர்டு மட்டும்தான், அந்த விஜிஏ கேபிள், ஹெச்டிஎம்ஐ கேபிளோட இருக்கிற மதர் போர்டு மட்டும்தான் வந்து புது டிவிக்கு புது பேனலோட சேர்த்து எடுத்து ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. சாம்சங் பிராண்டிங்கோட இது வந்து ஒரிஜினலோட டிவியில் வந்த பேனல் இது. இப்போ நம்ம புதுசு வந்திருக்கிற பேனல்லையும் இதே மாதிரி சாம்சங் பிராண்டிங்கோட வந்திருக்கிற அந்த சிஎஃப்பி பாக்ஸோட தான் வந்திருக்கு. பேனலும் அப்படி தான் இருக்குது. இவங்க பேனல் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண வரவங்ககிட்ட நல்ல ப்ரஷ்ஷை வச்சு நல்லா அந்த டஸ்ட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிட சொல்லுங்கள். ஏன்னா திரும்பவும் அதை நம்ம கழட்ட போகிறதே கிடையாது, உள்ளே நம்ம பார்க்க மாட்டோம். இப்போ அவர் கையில் எடுத்து கொடுத்தது வந்து யூஸ்லெஸ், த்ரோ பண்ண வேண்டியதான், தூக்கி குப்பையில் போட வேண்டியது தான். இந்த இந்த இதுதான் வந்து டிவியே. இதை எடுத்து கையில் கொடுத்துட்டாரு. அங்கே உடஞ்சிருக்கு பாருங்க, இன்ட் மார்க் மாதிரி. இதை வந்து எடுத்து கையில் கொடுத்துட்டாரு, தூக்கி வர வச்சிருங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அங்கே வச்சிருக்கிறது வந்து புது பேனல், அதாவது புது டிவி. இப்போ அதுலேருந்து ஸ்பீக்கர் பேனலை மட்டும் எடுத்து அதில் வச்சு பேக் பேனலை போட்டு கொடுத்துட்டா வேலை முடிஞ்சது. அதை தான் இப்போ பண்ணுறாரு. இவர் வந்து நல்லா அந்த கனெக்ஷன் ஒயரெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து நம்மக்கிட்ட போட்டு தர போகிறாங்க. ஸோ 2 ஸ்பீக்கரை எடுத்து அதனுடைய பிளேஸில் வந்து ஜஸ்ட் லெகோ ஸ்டைலில் ஜஸ்ட் ப்ளக்இன் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டால் அது அந்த ஃப்ரேமில் போய் செட் ஆகிடுது. அவ்வளோதான், மதர் போர்ட்லேருந்து பிக்சர் கேபிளை வந்து பேனலோட செட் பண்ணியாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ இந்த பேக் கவர் எடுத்து பின்னாடி போட்டோம்னா டிவி பேனல் மாற்றியாச்சு. என்னுடைய ஒரிஜினல் ப்ரைஸ் என்னாச்சு, டிவி எப்படி ஓடுது அப்படின்றத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன், வீடியோட கடைசியில் சொல்கிறேன். அவ்வளோதான், பேனல் ரெடி, இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ கீழே இருக்கிறது புது பேனல், மேலே இருக்கிறது பேக் பேனல் வந்து பழசு. இப்போ இதை வந்து இந்த அப்படியே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா டிவியோடைய ஸ்க்ரீன் ரீப்ளேஸ்மெண்ட் வேலை முடிஞ்சிருச்சு.
ஜஸ்ட் 4 கார்னர் எல்லா பிளேஸும் நல்லா அழுத்தி விட்டுட்டு அந்த ஸ்டாண்டை வந்து திரும்பவும் ஸ்க்ரூ பண்ணணும். ஸ்க்ரூ பண்ணிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சதுன்னு அர்த்தம். இப்போ ஏற்கனவே அந்த பேனல் பழசு எடுத்து கொடுத்துருந்தாங்க இல்லையா, அது யூஸ்லெஸ். அவ்வளோதான். ஆக்சுவலாக நான் நினச்சதுல இருந்து இது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. அவங்க முன்னாடி கழட்டி இந்த இதை மட்டும் மாற்றுவாங்க, கிளாஸை, அது மாதிரி அப்படின்னு நான் நினச்சேன். ஆக்சுவலாக அவங்க மொத்த டிவியே மாற்றிட்டாங்க. இதில் பழைய பொருள்னு பார்க்க போனால் அந்த மதர் போர்டு 2 ஸ்பீக்கர், இதுதான் வந்து பழைய பொருள். மற்றபடி எல்லாமே புதுசு. அது மேலே இருந்த ஒரு ப்ரொடக்டிவ் ஸ்டிக்கரை பிச்சு எடுத்துட்டாங்க. இப்போ ஸ்டாண்டை ஸ்க்ரூ பண்ண வேண்டியதுதான். இதோ டிவி ஓடுது பாருங்க. இது டிவி வந்து 9500 சொல்லியிருந்தாங்க பேனல். ஆனால் ஆக்சுவல் காஸ்ட் வந்து 8500 தான் ஆச்சு. இதுதான் இப்போ புது டிவி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. மேலே பேனல்லாம் ஃப்ரேம்லாம் புதுசாக இருக்கும்.